மணிக்கு ஷாப் ஓப்பன் பண்ணுறீங்க? காலையில் 5 o'clock ஓப்பன் பண்ணுவோம். வாங்க சாப்பிட்லாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இப்போது நான் வந்து பிராட்வேல இருக்கேன். என்னென்னா ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் கடையில் நின்றுருக்கேன். இயர்லி மார்னிங் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட்டிங்கன்னா, அதாவது ஃபிட்னஸ் போகிறவங்க, ரன்னிங் போகிறவங்களாம் வந்து காலையில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் எங்கே இருக்குமா. பட் இந்த இடத்துல வந்து பிராட்வேல இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது. இயர்லி மார்னிங் 6 o'clock to 5:30 ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து என்னென்னா இங்கே ஸ்பெஷல்னால் 20 rupees ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெஷ் ஜூஸ். நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ்னாவே நம்ம ஏரியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க 35, 40, பட் இங்கே 20 rupees ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வாங்க நம்ம அந்த 20 rupeesலேருந்து என்னென்ன ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குன்றதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். முக்கியமாக என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனாலலாம் சொல்கிறேன். நான் 2 ஃப்ரெஷ் ஜூஸ் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் என்னடா அது 20 rupees தான் போடுறோம், 20 rupees ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்கான்றீங்களா? நான் லைவாகவே அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ண ஜூஸ் வந்துருச்சு. அதை டேஸ்ட் பண்ணுவோம். 20 rupeesக்கு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் தராங்கன்னா அது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் மெலன், ஏன்னா எனக்கு வந்து வாட்டர் மெலன் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வாட்டர் மெலன் டேஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்கள்.
வாங்க சாப்பிட்லாமா? ஓகே, ஃப்ரெஷ் ஜூஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. சுகரு, அந்த டேஸ்ட்டு ஓகே, நல்லா தான் இருக்குது ப்ரோ. இது எங்கன்னா ப்ராட்வேல மெட்ரோ ஸ்டேஷன் இன்னர் சைடில் இருக்குது. பட் நீங்கள் மெயின் ரோட்டில் வந்தாலும் வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா மெயின்லேயே உங்களுக்கு வே இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் வரவங்க கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா 20 rupeesலேருந்து ஃப்ரெஷ் ஜூஸ் ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் 50 rupees. மில்க் ஷேக் கூட இங்கே தராங்க. மில்க் ஷேக் கம்மி தான். 60 40 ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட் வந்து 70. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம அத்தியை டேஸ்ட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அத்தி செம்ம திக்காக இருக்குது ப்ரோ. அதாவது சான்ஸே இல்லை. நீங்கள் அத்தியும் 20 rupees அப்படிலாம் அத்தி வந்து இதோட 10 rupees அதிகமாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, 30 rupees தான் ஒர்த்து. ஏன்னா பாருங்கள், இதோட லிக்விட் சென்சன்ஸே ரொம்ப திக்காக இருக்குது. தாராளமாக சாப்பிட்லாம். நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். தாராளமாக நல்லாயிருக்கு. இந்த சைடில் நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். என்ன சொல்கிறது தெரியல. ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸில் அதுவும் வந்து சென்னையில் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர். ஸோ நம்ம வந்து அங்கே வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அவங்க ஷாப்பில் என்னென்ன ஸ்பெஷல் அதேமாதிரி இவ்வளோ ரேட் கம்மியில் எப்படி தராங்கன்ற கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. உங்கள் நேம் சொல்லுங்கள். என் பேர் லோகேஸ்வரி. இங்கே எத்தனை மணிக்கு ஷாப் ஓப்பன் பண்ணுறீங்க? காலையில் 5 o'clock காலையில் 5 o'clock ஓப்பன் பண்ணுவோம். 5 o'clock காலையில் ஓப்பன் பண்ணிடுவீங்களா? ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து காலையில் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாமே, காஃபி டீ எல்லாமே வந்து காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஃப்ரெஷ் ஜூஸ் 20 rupees ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஆமாங்க சார். எப்படி இவ்வளோ கம்மியில் உங்கள் ஓனர் தராரு? ஏதாவது தெரியுமா ஐடியா? அது ஐடியா தெரியல சார் எனக்கு. பட் ஆனால் ஒர்த்து தான். 20 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா இருக்குது ப்ரோ. நல்லா தான் போட்டிருந்தாரு. என்னென்ன கடையில் ஸ்பெஷல் நீங்களே சொல்லுங்கள். எங்கள் கடையில் வந்து மில்க் ஷேக் நல்லா போடுவாங்க. அப்புறம் வந்து டீ காஃபி டெய்லி ரெகுலராக நிறைய போயிட்டே இருக்கும். ஃபலூடா போடுறாங்க. ஃபலூடா போடுவாங்க. அதுவும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் நாங்கள் எல்லா கடையில் வந்து பப்ஸு சமோசாலாம் வைக்கிறாங்க. அது சாஸ் தான் கொடுப்பாங்க. இங்கே நாங்கள் கடையிலே வந்து சட்னி ரெடி பண்ணி கொடுக்குறோம். புதினா தக்காளி இதெல்லாம் போட்டு கொடுக்குறோம். சட்னிலாம் கொடுக்குறோம். ஏன்னா சாஸ் வந்து கெமிக்கல் நிறைய கலந்துருப்பாங்கன்ட்டு சட்னி நாங்கள் ரெகுலராக போட்டு பண்ணுறோம். அதனாலேயே நிறைய கஸ்டமர்லாம் வருவாங்க. டீ காஃபிக்கு வந்து ஒரு நாளைக்கு குடிச்சிட்டு போயிட்டு மறுபடியும் ரெகுலராக கஸ்டமர் வந்துட்டே இருப்பாங்க. டீ வந்து மசாலா டீ இருக்குது, சுலைமான் டீ இருக்குது, ஜிஞ்சர் டீ இருக்குது, ஏலக்காய் டீ இருக்குது. எல்லா வெரைட்டியான டீயும் இருக்குது எங்ககிட்ட. டீ வட்டம் வெரைட்டி வந்து மொத்தம் 12 வகை டீ இருக்குது. 12 வகை டீ இருக்குது. காஃபி வந்து நார்மல் காஃபி, ஃபில்டர் காஃபி சார். அப்படிங்களா? ஆமாம். ப்ரைஸ் 20 rupees சார். ஆக்சுவலி நாங்கள் இப்படி போயிட்டு இருந்தோம். இந்த கடையில் வந்து மங்களகரமாக காலையில் கோலம்லாம் போட்டுருந்தீங்களா? ஸோ அதை பார்த்தோன்னா ஒரு அதேமாரி வந்து பார்த்து ரேட்டும் பார்த்து சரி ஓகே வந்து சாப்பிட்டு போகலாம் உள்ளே வந்தோம். முக்கியமாக உங்கள் கோலம் பார்த்து நாங்கள் உள்ளே வந்தது. ஏன்னா இவ்வளோ காலையில் ஒரு என்ன சொல்கிறது மங்களகரமாக இவ்வளோ பெரிய உட்காந்து கோலம் போட்டு, ஆனால் என்னென்னா எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போ வந்து நம்ம வீடு மேலே நம்ம வேலை செய்கிற இடத்தையும் பார்த்துக்கணும். அதனால் வந்து பார்த்துற மாதிரி போட்டு டெய்லி ரெகுலராக போடுவோம். காலைல 5 மணிக்கு வந்துடுவோம். 5 மணிக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ரொம்ப கொடுத்து வச்சுரு. ஏன்னா நீங்களும் உங்களுக்கு க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வரவங்களும் பார்த்துட்டு வரணும்ல சார். இது மாதிரி நல்லா இல்லைன்னா வரமாட்டாங்க நிறைய கஸ்டமரு. காலையில் 5 o'clock வருவோம் சார். அப்புறம் நைட்டு 12 மணிக்கு இல்லை 11:30 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஆமாங்க சார். தேங்க்யூ சார். தேங்க்யூம்மா. அதாவது இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தால அந்த ப்ரோ நிற்கிறாரு. அவரை வந்து நம்ம விஷஸ் பண்ணிடலாம். ஏன்னா 20 rupeesக்கு வந்து டேஸ்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் வாங்க ப்ரோ, உங்கள் நேம் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள். நேம் சுனில்குமார். சுனில்குமாரா? அருமையாக போடுறீங்க ஜூஸ். இதேமாரி வர கஷ்டமாக போடுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அப்போ தான் உங்கள் பிஸ்னஸும் பிக் ஆகும். இல்லை, எல்லாமே கஸ்டமரில் நல்லா போட்டிருக்கு. 20 ரூபா ஜூஸு இருக்குது. அப்புறம் இந்த ஜூஸ் 20 ரூபா ஸ்டார்ட் இருக்குது. அப்புறம் அது 70 ஜூஸ் இருக்குது.
அப்புறம் ஃபலூடா இருக்குது, மில்க் ஷேக் இருக்குது, சாக்லேட் மில்க் ஷேக் இருக்குது. எவ்வளோ வருஷமாக இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறீங்க? இது நீ 2 வருஷம். 2 வருஷமா? நல்ல வேலைக்காரர் ப்ரோ. ப்ரோ தேங்க்யூ ப்ரோ, உங்கள் ஜூஸ் நல்லா இருந்தது, சூப்பர் ப்ரோ, வெல்டன். தரமான இயர்லி மார்னிங் பிரியாணி பார்த்தோம். அதேமாரி ஒரு ஹெல்த்தி ஃப்ரெஷ் ஜூஸ், அதுவும் இயர்லி மார்னிங் 5 o'clock ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி அதாவது என்னன்னு தெரியல, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி இல்லை, இந்த இயர்லி மார்னிங் அது ஒரு கண்டென்ட் வந்து நல்லா மாட்டியிருக்கு. ஸோ ஃப்ரெஷ் ஜூஸில் அருமையாக இருக்குது. இது எப்படின்னா மெட்ரோ ஸ்டேஷன், மண்ணடி மெட்ரோ ஸ்டேஷன்லாண்டா அந்த ஷாப் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போங்க. என்னோடய வீடியோ இது வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவை பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.